ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த டைம் இந்தியாவிலேருந்து வரப்போ இந்த தூப் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். நான் வந்து ஒரு சாம்பிராணியில் தூப் பைத்தியமே சொல்லலாம். எவ்ரிடே போட்டுருவேன். பட் இந்த டைம் தான் தெரிய வந்தது தட் அந்த புகை வந்து இட்ஸ் நாட் தட் குட் ஃபார் கிட்ஸ். ஸோ நான் என்ன பண்ணிட்டுருக்கேன், அட்லீஸ்ட் ஒன்ஸ் அ வீக் போடலாம், எஸ்பெஷலி இஃப் த கிட்ஸ் ஆர் அவுட் ஆர் இஃப் தேர் ஸ்லீப்பிங்னு நினச்சிட்டுருக்கேன். பட் ஐ லவ் தெம். அண்ட் மீஷோலேருந்து ஒரு 300 rupees தான் இருந்தது. பட் சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ஸோ இஃப் யூ சி யூ கெட் இட் ஓகே. அண்ட் இந்த பெட்ஷீட் நான் ஏன் தெரியுமா காமிக்கிறேன், அந்த ராஜஸ்தான் எக்ஸிபிஷன்லலாம் போட்டிருப்பாங்கள்ல, அதுலேருந்து தான் வாங்கினேன். யூஎஸ் சைஸ் வந்து கிங் சைஸ் பெட் வந்து 108 inches அதை பார்த்து தான் வாங்கினேன். சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டி வந்து திக்காக இருக்குது. ஸோ இஃப் யூ சி எனி ராஜஸ்தான் எக்ஸிபிஷன்ஸ் ஜஸ்ட் கோ செக் அவுட் தி பெட்ஷீட்ஸ். திக்காக இருந்ததுன்னா யூ கேன் கெட். நான் வந்து 800 rupees கொடுத்தேன். ஒர்த் த அமௌண்ட். வா, சூப்பராக பண்ணியிருக்காருண்ணா. பட்டர்ஃப்ளை போட்டிக்க ஃப்ளவர் என்னெல்லாம் போட்டிருக்க இதில்? பட்டர்ஃப்ளை ஃப்ளவர் 1 2 3 4 ஸ்ரீராம ராமேதி ராமேதி ரமே ராம ரமே ராம மனோரமே மனோரமே சஹஸ்ரநாம சாஷாராம தத்துல்யம் தத்துல்யம் ராமநாம ராமநாம வரானனே வராணி. திஸ் இஸ் ஹவ் ஆர் டே வெண்ட். நாளைக்கு பார்க்குறேன். பாய்.